டியர் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கம்யூனிட்டி பேஸ்டு மெடிக்கல் காலேஜ் எங்கே இருக்குது? பங்களாதேஷில் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, மைமன் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் சுர்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வில்லேஜ் இருக்குது. அந்த வில்லேஜில் தான் இந்த காலேஜ் இருக்குது. சரிங்களா? அந்த காலேஜில் இருக்கிற ஒரு கார்டன், ஒரு காலை பொழுதில் அந்த கார்டனுக்குள்ளே போகும்போது இந்த பறவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக, ரொம்ப க்யூட்டாக, சைலண்ட்டாக உட்காந்துருந்தது. ஆனால் அதை படம் பிடிக்கிறது அதுக்கு தெரியாது. சரிங்களா? அப்போ இந்த பறவை என்னவா இருக்கும்? ஒருவேளை கொக்கா இருக்குமா, இல்லை நாரையாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கன்ஃபியூஷன். பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னா அது வந்து அமைதியாக அழகாக உட்காந்துருந்தது. அது என்ன யோசிக்குதுன்னு நமக்கு தெரியல. அப்பப்போ தலையை மட்டும் அப்படி இப்படி திருப்பிட்டு இருந்ததை பார்க்குறோம். ஒரு காலை நேரன்றனால அதுவும் ஜாலியாக அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? என்ன பறவை அப்படின்றத சேட் பாக்ஸில் போடுங்க. சரிங்களா? ஓகேங்க.